ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெத்தலை ரசம். இந்த வெத்தலை ரசம் வந்து சளி, இருமல், செரிமானத்துக்கெலாம் ரொம்ப நல்லது. டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் சைஸ் அளவு புளியை 2 டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட மல்லி இல்லாததுனால மல்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1 வரமிளகாய், அதுக்கப்புறம் 2 சின்ன வெங்காயம், அப்புறம் 10 பல் பூண்டு, அப்புறம் வெத்தலை வந்து நல்லா எல்லாம் வெத்தலையாக இருக்கணும். லைட் க்ரீன் கலரில் இருக்கணும். ரொம்ப டார்க் கலர் வெத்தலைன்னா கசக்கும். அதனால் எல்லாம் வெத்தலையாக 3 வெத்தலையை பிச்சு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் புளியை நல்லா கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் சின்ன பழுத்த தக்காளியை, சின்ன சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதில் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கரைச்சிக்கிட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா இந்த அளவு கொதித்து வரணும். அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் 1 டீஸ்பூன் நெய் விட்டு, நெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சதும் 1 வரமிளகாய் பிச்சு போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க கொரவரப்பாக அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோடு சேர்த்துட்டு 2 தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜஸ்ட் 1 செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணக்கூடாது, கசக்க ஆரம்பிச்சிடும். 1 செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிச்சிட்ருக்க இந்த புளித்தண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா நுரக்கட்டி ஒரு கொதி வரும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான வெத்தலை ரசம் ரெடி. நல்லா சுட சுட சாதத்தில் நிறைய இந்த ரசம் ஊற்றி கரைச்சி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். சளி இருமலுக்கெலாம் நல்லாவே கேட்கும். நல்லா ஹெவியான மீல்ஸ் சாப்பிட்றீங்க அப்படின்னா மறுநாள் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு டைஜஷனுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.